ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டீச்சிங் அண்ட் லேர்னிங் சப்ஜெக்டில் ஆல்ரெடி ஐ டோல்ட் யூ டீச்சிங் அண்ட் லேர்னிங் சப்ஜெக்டில் யூனிட் ஒன் நேம் என்னன்னா நேச்சர் ஆஃப் லேர்னிங் அண்ட் டீச்சிங். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு யூனிட்டினுடைய தலைப்பு. சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இப்போ வந்து இதில் வந்து என்னென்ன ஹெட்டிங்ஸ் இருக்குது. இந்த ஃபஸ்ட் யூனிட்டோட நேம் மட்டும் போன வீடியோவில் பார்த்தோம். ஃபஸ்ட்டு யூனிட்டில் என்னென்ன நேம் ஃபஸ்ட்டு யூனிட்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட் ஹெட்டிங் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரொடக்ஷன், அடுத்தது மீனிங் ஆஃப் லேர்னிங், அடுத்தது பேசிக் பிரின்சிபல்ஸ் ஆஃப் லேர்னிங், ரோட் லேர்னிங், மீனிங்ஃபுல் லேர்னிங். ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன். நேச்சர் ஆஃப் லேர்னிங் அண்டு டீச்சிங். இது வந்து டீச்சிங் அண்ட் லேர்னிங் சப்ஜெக்டில் ஃபஸ்ட் யூனிட். சரிங்களா? ஃபஸ்ட் யூனிட் 1 என்ன அப்படின்னா நேச்சர் ஆஃப் லேர்னிங் அண்டு டீச்சிங். சரிங்களா? நேச்சர் ஆஃப் லேர்னிங் அண்ட் டீச்சிங் இதுதான் வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து என்னென்ன சப்ஹெட்டிங்ஸ் இருக்குது அப்படின்னா, என்னென்ன கண்டென்ட் இருக்குது ஃபஸ்ட்டு யூனிட்டில் அப்படின்னா, இன்ட்ரொடக்ஷன், மீனிங் ஆஃப் லேர்னிங், பேசிக் பிரின்சிபல்ஸ் ஆஃப் லேர்னிங், ரோட் லேர்னிங் வர்சஸ் மீனிங்ஃபுல் லேர்னிங். அடுத்து வந்து என்னென்னா ரோட் லேர்னிங், மீனிங்ஃபுல் லேர்னிங், டெக்னிக்ஸ் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் அண்ட் தேர் இம்ப்ளிகேஷன், ஆக்டிவ் லேர்னிங் அண்ட் தேர் இம்ப்ளிகேஷன், செல்ஃப் லேர்னிங், டீச்சிங் மீனிங் டெஃபனிஷன், கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் அ குட் டீச்சர், எஜுகேஷன் அண்டு டீச்சிங். சரிங்களா? இதில் வந்து மொத்தம் வந்து 9 ஹெட்டிங் இருக்குது. சரிங்களா? சரி, கன்க்ளூஷனோடு சேர்த்து 10 மேபி இருக்கலாம், 10 இருக்கலாம். சரிங்களா? இதில் ஒரு 10 இருக்குது. யூனிட் 1 வந்து இவ்வளோ தான் இருக்குது. சரிங்களா? இன்னொரு வாட்டி கூட சொல்கிறேன். இன்ட்ரொடக்ஷன், மீனிங் ஆஃப் லேர்னிங், பேசிக் பிரின்சிபல்ஸ் ஆஃப் லேர்னிங், ரோட் லேர்னிங் வர்சஸ் மீனிங்ஃபுல் லேர்னிங், ரோட் லேர்னிங், மீனிங்ஃபுல் லேர்னிங், டெக்னிக்ஸ் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் அண்ட் தேர் இம்ப்ளிகேஷன்ஸ், செல்ஃப் லேர்னிங், டீச்சிங் மீனிங் டெஃபனிஷன், கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் அ டீச்சர், எஜுகேஷன் அண்ட் டீச்சர். இதுதான் வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து இதெல்லாம் தான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் காளீஸ்வரி. பாய்.